இன்னைக்கு பார்க்க போற ஒரு டிஃப்ரெண்டான ப்ராடக்ட் இதுதான் 2-in-1 மாடல் ஸ்பீக்கர். இது வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா சவுண்ட் பார் அப்படின்னா இவ்வளவு பெருசா நீளமா இருக்கும். அண்ட் தனித்தனி ஸ்பீக்கர்ஸ் அப்படின்னா 2-in-1 ரெண்டு ஸ்பீக்கர்ஸ் இருக்கும், ஒரு சப் இருக்கும். பட் இந்த ஸ்பீக்கர் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் டிஃப்ரெண்டாவே இருக்கும். ரெண்டு வகையில வச்சுக்கலாம். எப்படி சவுண்ட் பாரை உடச்சி இப்படி வச்சுக்கலாம் அப்படிங்கிறீங்களா, அதே மாதிரி தான் கிட்டத்தட்ட. ஸோ அந்த மாதிரி ஒரு ஸ்பீக்கர். அண்ட் எப்பவுமே ஒரு ஸ்பீக்கர்ஸ் ஒரு ப்ராடக்ட் வந்துச்சு அப்படின்னா ஸ்கிரிப்ட் எழுதுறதுக்காக வந்து பாத்தீங்கன்னா அந்த ப்ராடக்ட்டை அன்பாக்ஸ் பண்ணிடுவோம். ஸோ அன்பாக்ஸ் பண்ணிட்டு தான் ஸ்கிரிப்ட் எழுதுவோம். ஸோ இந்த ப்ராடக்ட்டை அன்பாக்ஸ் பண்ணக்கூடாது, ஒரு கியூரியாசிட்டி நமக்கும் இருக்கணும், லைவ்லியா இருக்கணும் அப்படிங்கறதுக்காக நாங்க இந்த பாக்ஸை பிரிக்க கூட கிடையாது. ஸோ இந்த வீடியோ வந்து ஒரு நான் ஸ்டாப் கட் வீடியோவா நாங்க எடுக்கிறோம். ஸோ அண்ட் ஆக்சுவலா இந்த ப்ராடக்ட் வந்து அவ்வளோ இன்ஸ்பைர்டா இருந்துச்சு. இந்த ப்ராடக்ட்டோட விலை வந்து பாத்தீங்க அப்படின்னா வெறும் 899 ரூபா. ஒரு ப்ளூடூத் ஸ்பீக்கர் வாங்குற காஸ்ட்டுக்கு இந்த ஸ்பீக்கர் வாங்கிட்டு போயிடலாம். அண்ட் அந்த அளவுக்கு RGB லைட்ஸ் கூட கொடுத்துருந்தாங்க. இந்த ப்ராடக்ட்டோட பாக்ஸிங்லேயே வந்து கொடுத்துருக்காங்க zebronics 2.0 Wonder Bar 10 அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதுதான் அதோட மாடல். அண்ட் இது வந்து USB பவர்டு ஆக்ஸ் கேபிள் இருக்கு, RGB லைட்ஸ் இருக்கு, வால்யூம் கண்ட்ரோல், 2-in-1 டிசைன். ஸோ அது என்ன டிசைன் அப்படிங்கிறது கூடிய சீக்கிரம் நீங்க பார்க்க போறீங்க. அண்ட் இந்த ப்ராடக்ட்டோட அன்பாக்சிங் இப்போ நம்ம பார்த்துடலாம். இப்போதான் இந்த ஃபர்ஸ்ட் டைமா இந்த ப்ராடக்ட்டை ஓப்பன் பண்றோம். இது வரைக்கும் நாங்கள் இது பண்ணவே கிடையாது ஆக்சுவலா. ஸோ ரைட், இதுதான் இந்த ஸ்பீக்கர். ஸோ ஸ்பீக்கர் வந்து பக்காவா ரெண்டு சைடும் பேக் பண்ணி கொடுத்துருக்காங்க. அண்ட் இந்த ஸ்பீக்கர் வந்து 899 ரூபா. அண்ட் ஆஃபர்ல வந்து பாத்தீங்கன்னா 699 வாங்கின zebronicsோட ஸ்பீக்கர். அந்த அளவுக்கு குவாலிட்டியாகவும் இருக்கும். அண்ட் மெயின்லி வந்து பாத்தீங்கன்னா அப்படின்னா இது ஒரு இந்தியன் மேனுஃபேக்சர்டு ப்ராடக்ட். ஸோ இந்த ஸ்பீக்கரை வந்து சவுண்ட் பாராகவும் யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு நல்லாவே பார்த்தா தெரியும், இது ஒரு லென்த்தியான சவுண்ட் பார். பட் இதை வந்து நம்ம வந்து இந்த மாதிரி ஒரு ஸ்பீக்கர்ஸாகவும் நம்மளால யூஸ் பண்ண முடியும். இது RGB லைட்ஸ் மூலியமா நம்மளால கனெக்ட் பண்ண முடியும். அதுக்கான செட்டப்ஸை ஒரு 2 நிமிஷம் ரெடி பண்ணிட்டு வரேன், இருங்க. 5 minutes later. செட்டப்ஸை ரெடி பண்ணிட்டு வர்றதுக்கு 2 நிமிஷம் ஆயிடுச்சு. ஸோ இங்கே எக்ஸ்டென்ஷன் பாக்ஸ் எடுத்துட்டோம். அண்ட் இந்த வந்து நம்ம வந்து பவர் சப்ளை நம்ம லேப்டாப்ல யூஸ் பண்றோம், டெஸ்க்டாப்ல யூஸ் பண்றோம் அப்படின்னா அது வந்து உங்களுக்கு தேவைப்படாது இந்த அடாப்டர். ஸோ இப்போ நான் உங்களுக்கு காமிக்கிறக்காக இந்த மொபைல் அடாப்டரை யூஸ் பண்றேன். ஜஸ்ட் அவ்வளோதான். நான் வந்து இது ஒரு இதில் வந்து அடாப்டர் கூட கனெக்ட் பண்றேன். ரெண்டு சைடும் லைட் எரியுதுப்பா. இதுதான் RGB லைட் கனெக்ஷனா. நான் இது வரைக்கும் இதை பார்க்கவே இல்லை, இப்போதான் பார்க்குறேன். எனக்கே ரெண்டு சைடு கிரீன் லைட்டா ப்ளூ லைட்டா, ஆஹா டிஃப்ரெண்டாக இருக்குப்பா, நல்லா இருக்கு. அண்ட் ஆக்சுவலாக நாங்கள் ஐபாட் அதுக்கு தான் வச்சிருக்கோம். ஸோ இதை கனெக்ட் பண்ணி பார்த்துடலாம் அப்படிங்கிறதுக்கு. ஸ்பீக்கர் குவாலிட்டி தெரியணும் இல்லையா, நான் வந்து ஸ்பீக்கர் குவாலிட்டியும் லைவாகவே உங்களுக்கு டெஸ்ட் பண்ணிட்டு சொல்கிறேன். அண்ட் இதோட யூசேஜ் ரொம்ப நாள் யூஸ் பண்ணா தானே ஒரு ப்ராடக்ட் பற்றி தெரியும். அது வந்து ஒரு 1 month யூஸ் பண்ணிட்டு டீட்டெயில்டு ரிவ்யூ போடுறேன். இப்போ என்ன ப்ராப்ளம் அப்படின்னா ஆடியோ போடுறது ப்ராப்ளம் இல்லை. ஆடியோ போட்டால் காப்பிரைட் ஸ்ட்ரைக் கொடுத்துருவாங்க. ஏற்கனவே வீடியோஸ் வந்து தகடு முக்குன்னு போட்டுட்டு இருக்கோம். அண்ட் இது வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு சைடும் வந்து ஸ்டாண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம வந்து இப்படி வச்சாலும் இந்த ஸ்டாண்டு யூஸ் ஆகும், இல்லை இது கூட மாட்டி நம்ம சவுண்ட் பார்ஸா யூஸ் பண்ணாலும் இந்த ஸ்டாண்டு யூஸ் ஆகும். ஸோ அந்த வகையில் சூப்பராக வந்து டிசைன் பண்ணி கொடுத்துருக்காங்க zebronics. இந்த zebronics வந்து நிறைய மாடல்ஸ் இந்த மாதிரி இன்ட்ரடியூஸ் பண்ண போறாங்க. இப்போதான் சாங்ஸை ப்ளே பண்ணி பார்த்தோம். 899 ரூபாய்க்கு நல்லாவே இருக்கு. ஆக்சுவலாக 2 ஆப்ஷன் இருக்கும்போது இந்த ஸ்பீக்கர்ஸ் ரொம்ப நல்லாவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக இந்த ஸ்பீக்கர்ஸ் நான் வந்து கேரண்டியாக சொல்கிறேன், நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த ஸ்பீக்கர்ஸ் அமேசானில் அவைலபிளாக இருக்குது. அதுக்கான லிங்க்கும் நான் கீழே கொடுக்குறேன், நீங்கள் போய் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அண்ட் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா இதை வந்து நம்ம ஸ்பீக்கராகவும் யூஸ் பண்ணிக்கலாம். ஸ்பீக்கர் தானடா இது, இதில் என்னடா ஸ்பீக்கர் அப்படின்னு கேட்குறீங்களா, அது இல்லை. ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மைக் இன் அண்ட் மைக் அவுட் கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலாக நம்ம வந்து இப்போ ஒரு மைக்கை யூஸ் பண்ணி எங்காவது ஒரு இடத்துல பேசணும் அப்படின்னாலும் 2 கனெக்ஷன்ஸ் இருக்கு. நம்ம வந்து அந்த மைக் இருக்கு இல்லையா, மைக் ஹோல்ட் பண்ணுவோம் இல்லையா, அந்த மைக்கோட கனெக்ஷன்ஸ் இங்க கொடுத்தாவே போதும். மைக் வித் ஸ்பீக்கர்ஸா வந்து இது ஆக்ட் ஆகும். உங்களோட கட்சி மீட்டிங் இல்லைனாலும் ஏதோ சின்ன ஆஃபீஸ் மீட்டிங்க்கெல்லாம் இது கண்டிப்பா யூஸ் ஆகும். ஸோ இதே மாதிரி இன்னும் நிறைய இந்தியன் மேனுஃபேக்சர் ப்ராடக்ட்ஸ் பத்தி உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும். இதே மாதிரி 1000 ரூபாய்க்குள்ள இல்லை 50,000 ரூபாய்க்குள்ள இல்லை உங்களுக்கான நிறைய பிசினஸ் ஆப்பர்ச்சுனிட்டி வேணும் அப்படின்னாலும் நம்ம சேனல்ல நிறைய வீடியோஸை நம்ம வந்து போட்டுட்டு இருக்கோம். போன வீடியோல வந்து பாத்தீங்கன்னா கூட பாபிக்கு டிஸ்ட்ரிபியூட்டர்ஷிப் அவைலபிளா இருக்குன்னு ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அந்த மாதிரி நிறைய பிசினஸ் ரிலேட்டடான விஷயங்கள் இந்த சேனல்ல வந்துட்டு இருக்கு. ஸோ இந்த சேனல் பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. இந்த ஸ்பீக்கரை பத்தியான டீடைல்ஸ், இந்த ஸ்பீக்கர் எந்த அளவுக்கு உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படிங்கிற விஷயத்தையும் மறக்காம கமெண்ட் பண்ணிருங்க.